Hello friends, welcome to BiRDs&tEcHNicAl. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா SB Aquarium அந்த கடையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு வந்து யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். வாங்க டாபிக் உள்ள போகலாம். இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடுவாஞ்சேரியில் நெல்லி குப்பம் ரோட்டில் இருக்குது. இந்த கடை பேர் வந்து SB Aquarium. இந்த கடை வந்து 18 வருஷமாக இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. நான் ஒரு வேலையை போயிருந்தேன் அந்த இடத்துல. அப்போ தான் இந்த கடை வீடியோ வந்து நான் வந்து எடுத்தேன். இந்த கடையில் வந்து எல்லா வகையான அலங்கார மீன்களும் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால தான் வீடியோ எடுத்தேன். பேர்ட்ஸில் வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இந்த டேங்க்கில் இருக்கிறது வந்து ஃப்ளோரான் மீன். இந்த கடையில் வந்து கப்பீஸு, கோல்டன் ஃபிஷ்ஷு, ஒயிட் மாலி, பிளாக் மாலி, ரோசி பப்பு, ஃபைட்டரு எல்லா வகையான மீன்களும் வச்சுருந்தாங்க. ரேட்லாம் பார்த்திங்கன்னா மீடியமான ரேட் தான் விற்கிறாங்க. இந்த கடையோட அட்ரஸும் ஃபோன் நம்பரை நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுங்க. டேங்க்கில் வந்து தண்ணி வந்து க்ரீன் கலரில் இருந்தது. உள்ளே வந்து மெடிசன் போட்டு வச்சுருந்தாங்க. அதனால தான் அந்த கலர் வந்து இருந்தது. இந்த டேங்க்கில் இருக்கிறது வந்து கோல்டன் ஃபிஷ்ஷு. இந்த பேர்டு வந்து லவ் பேர்ட்ஸு. இந்த பேர்டை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபின்ச்சஸ் வளர்ப்போம், kinemaster எடிட்டிங் வீடியோஸும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பட்ஜீஸ் வந்து என்னென்ன ஃபுட்டு சாப்பிடும், ஃபின்ச்சஸ் வந்து என்னென்ன ஃபுட்டு சாப்பிடுன்ற வீடியோஸும் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். போயிட்டு பாருங்கள், லிங்க்கில் கொடுக்குறேன் நான். இந்த கடை பேர் என்ன? SB Aquarium. எத்தனை வருஷமா இந்த கடை இருக்கு? நம்ம கடை 18 வருஷத்துக்கு மேல இருக்கு. நெல்லிக்குப்பம் ரோட்ல இருக்கு. குடுவாஞ்சேரி இருக்கு, நெல்லிக்குப்பம் ரோட்ல இருக்கு. என்னென்ன சேல்ஸ் பண்றீங்க இந்த கடையில? நம்ம கடையில இங்க அக்வாரியம் ஐட்டம் A to Z ஃபுல்லாவே இருக்கும். எல்லாமே அக்வாரியம் ஐட்டம்ல மீன், ஃபிஷ், மோட்டர், லைட், டேங்க் வந்து சின்ன 6க்கு 12ல இருந்து 6 அடி 8 அடி கூட செஞ்சு தருவாங்க. டேங்க் ஆர்டர் பண்ணா செஞ்சு கொடுத்துருவாங்க. எப்போ ஆர்டர் பண்ணீங்களோ 2 நாள் 3 நாள்ல பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே கேரண்டியா இருக்கும். கிளாஸ்லாம் இது மாதிரி திக்கா 12 ml போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் பேர்ட்ஸ் என்ன வைக்கிறீங்களா அந்த கடையில? லவ் பேர்ட்ஸ் மட்டும் தான். லவ் பேர்ட்ஸ் பட்ஜீஸ் சொல்லுவாங்க. அந்த பேர்ட்ஸ் மட்டும் தான் இருக்கு. அதுக்கு எதுவும் கூண்டு கூட நம்ம கிட்ட இருக்கு. வுட்லயும் இருக்கு, சைனா கேஜும் இருக்கு. எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. என்னென்ன ஃபிஷ்லாம் வந்து சேல்ஸ் பண்றீங்க? ஃபிஷ்னா நம்மள சின்ன 15 ரூபா கோல்டுல இருந்து பெரிய ஷார்க்கு, கோய் கார்ப்பு, ஆஸ்கர், ஃப்ளோரான், அரோனா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு எல்லா வகை மீனும் இருக்கு. எல்லா வகை மீனும் இருக்கு. லைவ் பிளான்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு. லைவ் பிளான்ஸ், அதுக்கேற்ற சாயில், ஃபெர்டிலைசர் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஓகே சார், தேங்க்ஸ் சார். நன்றி. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு RX பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி. அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க. இந்த டேங்க்கில் இருக்கிறது வந்து கோல்டன் ஃபிஷ். இது மேலே வந்து கவரில் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஃபைட்டர் மீன். ப்ளூ கலர், ரெட் கலரு, பைனாப்பிள் கலரு எல்லா வகை கலரும் இருக்குது. ஃபைட்டர் மீன் வந்து முட்டை வச்சு அதுக்கப்புறம் தான் குஞ்சு பொரிக்கும். இந்த டேங்க்கில் இருக்கிறது வந்து கோழி கப் ஃபிஷ்ஷு. இது ரொம்ப பெருசாக வளரும் இந்த மீன். இது வந்து கோல்டன் ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு வளர்க்குறவங்க வந்து டேங்க்கில் வந்து தண்ணி வந்து 10 நாளைக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக மாற்றணும். அப்போ தான் வந்து பியூராக இருக்கும் வாட்டரு. பார்க்கறதுக்கு வந்து டேங்க்கில் ஃபிஷ் வந்து ரொம்ப அழகாக தெரியும். அது மாதிரி ஃபிஷ் டேங்க்கில் வந்து ஃபுட்டு வந்து எப்போவுமே அளவாக போடணும். அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா வாட்டர் வந்து ரொம்ப அழுக்காகிடும். ஃபிஷ்ஷுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுட்டு போட்டால் போதும். பட்ஜீஸ் கேஜில் வந்து சைனா கேஜு, வுட் கேஜு, அதுக்கப்புறம் பேர்ட்ஸுக்கு தேவையான அக்சசரிஸ், ஃபிஷ்ஷுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. ஃபிஷ் டேங்க்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவங்களே டேங்க்கை வந்து செஞ்சு விற்கிறாங்க. ஃபிஷ் வந்து வளர்க்கறதுக்கு தேவையான குடுவைங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த குடுவை. அது மாதிரி ஃபிஷ் டேங்க்கும் வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.